இப்பொழுது நாம் உணவை எப்படி சாப்பிட வேண்டும் என்று பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இது வரைக்கும் நான் பேசிகிட்டு இருந்தது பிரச்சனை, இப்போ சொல்கிறது தீர்வு. அதனால் இனிமேல் கண்டிப்பாக முழிச்சிருக்கணும். ரெடி? சாப்பாடை எப்படி சாப்பிட்டா நல்ல சக்கரை, நல்ல கொழுப்பு, நல்ல புரோட்டீன் உருவாகும். இங்கே பாருங்க, நான் சாப்பாடை எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லித்தரேன்னு சொன்னோன்னே நீங்கள்லாம் இவர் ஒருவேளை இதையெல்லாம் சாப்பிடுங்க, இதையெல்லாம் சாப்பிட வேண்டாம் சொல்லுவார் நினச்சிக்காதீங்க. நம்ம டெக்னிக்கில் என்ன வேணாலும் சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷம். ஆஹா, இந்த மாதிரி வைத்ததுக்கு நாங்கள் இது வரைக்கும் வந்ததே இல்லைங்க, சூப்பருங்க. அடுத்து சில சந்தேகம், ஒருவேளை கொஞ்சமாக சாப்பிட சொல்லுவாரான்னு. இல்லை, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். உண்மையிலே ஆமாங்க. ஆஹா, சூப்பருங்க. உண்மையிலேங்க இவருங்க என்ன வேணால் சாப்பிட்லாம், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், மனசுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்லாம், ஆசிரியரை சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷம். என் ராசா நீ நல்லா இருக்கணுப்பா, இந்த மாதிரி வயிற்றுக்கு நாங்கள் வந்ததே இல்லைப்பா, சூப்பர்ப்பா, வரேன். கடைசியாக ஒரே ஒரு கண்டிஷன் தான், என்ன தெரியுமா? பசி எடுத்தால் தான் சாப்பிட்ணும். ஏங்க உங்கள்கிட்ட நான் ஒன்றுமே கேட்கல. பசி எடுத்து சாப்பிட்டா நல்ல சர்க்கரை, பசி எடுக்காமல் சாப்பிட்டா கெட்ட சர்க்கரை. பசி எடுத்து சாப்பிட்டா நல்ல கொழுப்பு, பசி எடுக்காமல் சாப்பிட்டா கெட்ட கொழுப்பு. பசி எடுத்து சாப்பிட்டா ஆரோக்கியம், பசி எடுக்காமல் சாப்பிட்டா வியாதி. சிம்பிளுங்க. பசி எடுத்து சாப்பிட்டா மருந்து, பசி எடுக்காமல் சாப்பிட்டா குப்பை, கழிவு. அதனால் இங்கே பாருங்க, இனிமேல் பசி எடுத்தால் தான் சாப்பிட்ணும். பசின்னா என்ன? வாயு வயிறு குடலில் ஜீரண சுரப்பியெல்லாம் சுரந்துட்டு, ஹலோ இப்போ சாப்பிடுங்க, நான் அதை நல்ல சர்க்கரையாக நல்ல கொழுப்பாக மாற்றுவதற்கு நான் ரெடி, நீ ரெடியான்னு உடம்பு நம்மளை பார்த்து கேட்குற பாஷைக்கு பேர் தான் பசி. அதெல்லாம் இங்கே பாருங்க, இனிமேல் என்ன பண்ணணும்? இனிமேல் எப்போ பசிக்குதோ அப்போ தான் சாப்பிட்ணும். இதான் ரூல்ஸ். ஏங்க நேரத்துக்கு ஒழுங்காக சாப்பிடுங்க, நேரத்துக்கு ஒழுங்காக சாப்பிடுங்கன்னு டிவியில், பேப்பரில், இன்டர்நெட்டில் சொல்கிறாங்களா இல்லையா? எத்தனை பேருங்க சாப்பிடுவீங்க? யாரெல்லாம் நேரத்துக்கு ஒழுங்காக சாப்பிட்றீங்களோ நல்லாவே இருக்க மாட்டீங்க. ஏங்க நேரத்துக்கு ஒழுங்காக சாப்பிட்றதுங்கிறது வேறங்க, பசி எடுத்து சாப்பிட்றது வேறங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குங்க. புரியலையா? புரியுற மாதிரி சொல்கிறேன். ஒரு வீட்டில் ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்க, காலையில் 8 மணிக்கு 5 இட்லி சாப்பிட்றாங்க. எந்த வேலை வெட்டிக்கும் போகாத பணக்கார வீட்டு சோம்பேறி அம்மா. சும்மா வீட்டில் உட்காந்துட்டு, எல்லாத்துக்கும் ஆள் இருக்காங்க, துவைக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு எல்லாம் வேலைக்காரங்க, உட்காந்து டிவி பார்க்குறாங்க. சொந்த பந்தங்கள், பொம்மல் ஆட்டம், பொன்னூஞ்சல், வள்ளிக்கறி வந்துருச்சு. டைம் பார்க்குறாங்க, என்னது 3 மணி ஆயிடுச்சா, ஐயோ மதிய சோத்தை மறந்தே போயிட்டுனேன்ட்டு ஓடி போய் கொட்டிக்கிறீங்களே, நல்லா இருப்பீங்க. நான் கேட்குறேன், மணி 3 ஆச்சு, ஆனால் பசி எடுத்துச்சா? இல்லை. அப்போ என்ன சாப்பிடக்கூடாது? புரிஞ்சுக்குங்க, நம்மளாம் எப்படி தெரியுமா சாப்பிட்றோம்? டைம் பார்த்து சாப்பிட்றோங்க. இது ராங்குங்க. ஏன் தெரியுமா 3 மணிக்கு உங்களுக்கு பசி எடுக்கலை? காலைல சாப்பிட்டு 5 இட்லி இருக்கு இல்லையா, இன்னும் ஜீரணம் ஆகலை, நல்ல சர்க்கரையாக மாறல, நல்ல கொழுப்பாக மாறல, மருந்தாக மாறல, ஜீரணம் ஆகலைங்க. இப்போ ஏங்க சாப்பிடணும்? எல்லோரும் புரிஞ்சுக்குங்க. ஒரு முறை சாப்பாடு சாப்பிட்டா வாயில் ஜீரணமாகி, வயிற்றில் ஜீரணமாகி, குடலில் ஜீரணமாகி, ரத்தத்தில் கலந்து, வில்லி சுரிஞ்சு லிவர் கொடுத்து, லிவர் பிளட்டில் கொட்டி, அது போய் செல்லுக்குள்ளே போக முடியாமல் பேங்க்ரியாஸ்ட்டு போய் இன்சுலின் வாங்கிட்டு வந்து மறுபடியும் செல்லுக்குள்ளே பூந்து செல்லில் எல்லா வேலையும் செஞ்சு நோயெல்லாம் குணப்படுத்தி கழிவில் நீக்கிட்டு எல்லா வேலையும் முடித்து கழிவு நீக்க மண்டலத்துக்கு போயிட்டு, அதுக்கப்புறமா உடம்புக்கு சோறு வேணும், சத்து வேணும்னா உடனே மூளைகிட்ட சொல்லி, மூளை என்னமென்னு ஓகே இருன்னு சொல்லி ஜீரண சுரப்பியெல்லாம் சுரந்துட்டு, ஹலோ இப்போ சாப்பிடுங்கன்னு சொல்லுது இல்லையா, இதுக்கு பேர் தான் பசி. முதல்ல புரிஞ்சுக்குங்க, சாப்பிடணும்னு அவசியம் இல்லைங்க, பசி வந்தால் மட்டும்தாங்க சாப்பிடணும். இதுதாங்க கான்செப்டு. அப்போ சொல்லுங்க, 3 மணிக்கு டைம் பார்த்து சாப்பிட்றீங்க, ஜீரணம் ஆகுமா? இதில் எழுதிமா காமெடி, 3 மணிக்கு ஜீரண சுரப்பி சுரந்துருக்காதா? சாப்பாடு ஜீரணமாக இருக்காதா? அதோட முக்கியமான விஷயம், காலைல சாப்பிட்ட இட்லி இப்போ தான் வயிற்றுக்குள்ளே ஜீரணம் ஆகிட்டு இருக்கோம், இது போய் அதையும் கெடுத்து விட்டுரும், உள்ளதும் போச்சு தான் லொல்லக்கனான ஆயிரும். பசி இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னா இதுவும் ஜீரணமாகாது, இதுக்கு முன்னால் ஒன்று சாப்பிட்டீங்கல்ல அதுவும் ஜீரணமாகாது. அதனால் இங்கே பாருங்கள், இனிமேல் பசி எடுத்தால் தான் சாப்பிடணும். இன்னொரு வீட்டில் இன்னொரு அம்மா என்ன பண்ணுறாங்க, காலைல 8 மணிக்கு 5 இட்லி சாப்பிட்றாங்க. கடினமான உழைப்புங்க, மாடு மாதிரி மாங்குன்னு வேலை செய்கிறாங்க. ஒரு 11:30 மணிக்கு பசிக்குது, டைம் பார்க்குறாங்க, 11:30 தான் ஆச்சா, நான் 3 மணிக்கு தான் சாப்பிடுவேன், லேட்டாக சாப்பிட்டா நீங்களும் நல்லா இருக்க மாட்டீங்க. பசி எடுக்குதா இல்லையா?
சாப்பிட்டு போக வேண்டியதானே? நான் சொல்கிறது புரிஞ்சுங்களா? இனிமேல் டைம் எல்லாம் பார்க்காதீங்க. ஒரு நேரம் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க. எப்போ பசிக்குதோ அதுதான் உங்களுக்கு அடுத்த நேரம் உணவுக்கான நேரம். இதான் பாயிண்ட். இங்கே பாருங்க, இன்னிலிருந்து ஆரம்பிக்கணும். இங்கே பாருங்க, இனிமேல் பசி எடுத்தால் தான் சாப்பிடணும். ஏங்க சொல்கிறது சுலபம், செய்கிறது சுலபம் இல்லை. நான் மேடையில் மைக்கு பிடிச்சி பேசிடுவேன், என்னாலையும் முடியல. ஆமாங்க, பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைங்கள்லாம் போகுது. எனக்கு பசிக்குது டீச்சர்னு சொன்னால் டீச்சர் உடனே சாப்பிட விட்ருவாங்களா? உட்காரு, லஞ்ச் டைமில் சாப்பிட சொல்லுவாங்களா இல்லையா? காலேஜுக்கு போனால் லெக்சராக தான் சொல்லுவாங்க. சரி, படித்து பிடிச்சி பெரிய கம்பெனிக்கு வேலைக்கு போங்க, அங்கேயும் சாப்பிட விட மாட்டாங்க. அதெல்லாம் விடுங்க. உலகத்திலேயே பசி எடுத்தாதான் சாப்பிடணும்னு சொல்கிறதுக்கு நிகழ்ச்சி நடத்துகிறோம். நம்ம ப்ரோக்ராம்லேயே 1:30 மணிக்கு போயிட்டு 3 மணிக்கு வரைக்கும் சொல்ல போகிறேன். உங்களுக்கு பசி இருக்குதோ இல்லையோ போய் சாப்பிட போகிறீங்க, எனக்கும் சாப்பிட போகிறேன். இல்லை ஆமாம், யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு திடீர்னு இப்போ மதியம் சாப்பிடாம வரீங்க, இன்னும் நான் சொல்லிட்டேன் பசி எடுத்தால் சாப்பிடுங்கன்னு. போய் சாப்பிடல, வந்து 3:30 மணிக்கு கிளாஸில் உட்காந்து 4 மணிக்கு பசிக்குது, எந்திரிச்சு சார் பசிக்குதுன்னு சொன்னால் உட்காருங்க அப்படின்னு சொல்லுவேன். ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி இருக்கா இல்லையா? நல்லா புரிஞ்சுக்குங்க. எப்பவுமே உண்மைக்கும் இயல்புக்கும் உள்ள வித்தியாசமே வியாதி. பசி எடுத்தால் சாப்பிடணுங்கிறது தான் உண்மை, சாப்பிட முடியலங்கிறது இயல்பு. ரெண்டையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் தான் ஃபாலோ பண்ண முடியும். நான் சொல்கிற டெக்னிக் அப்படியெல்லாம் ஃபாலோலாம் பண்ண முடியாது. புரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ முடியுமோ பண்ணணும். அதனால் ஒரு ஐடியா கொடுக்குறேங்க. யாரெல்லாம் பசி எடுத்தால் சாப்பிட முடியுமோ சாப்பிடுங்க. யாருங்க முடியும்? ஒரு முதலாளி, அவர் தான் கம்பெனியோட முதலாளி. நினச்சா சாப்பிட்லாமா இல்லையா? பசி எடுத்தால் சாப்பிட்லாமா இல்லையா? ஒரு கடை, நீங்கள் ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்க, மளிகை கடையில் வச்சுட்ருக்கீங்க, பசி எடுத்தால் சாப்பிட வேண்டியதானே? நான் சொல்கிறது புரிஞ்சுங்களா? ஒரு டெய்லர், ஒரு அம்மா டெய்லரிங் பண்ணிட்டுருக்காங்க வீட்டில் இல்லை கடையில் வச்சுட்டே இருக்கீங்க, பசி எடுத்தால் சாப்பிட்லாமா இல்லையா? அப்போ நினச்சா, இங்கே பாருங்கள், இங்கே உட்காந்துருக்கிறவங்கெல்லாம் யாரெல்லாம் நினச்சா சாப்பிட முடியுமோ நம்ம டெக்னிக்கை ஃபாலோ பண்ண முடியுமா இல்லையா? குறிப்பாக ஹவுஸ் ஒய்ஃப், இல்லத்தரசிகள் இருக்கிறீங்களே, நீ நினச்சா நான் சொன்ன மாதிரி சாப்பிட முடியுமா இல்லையா? இல்லத்தரசிங்கிற ஒரு வேலை எவ்வளோ அருமையான ஒரு சந்தோஷமான வேலை தெரியுங்களா? ஜாலியாக இருக்கலாங்க. எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சா வீட்டோட அப்படியே செட்டில் ஆயிடுவேன். சும்மா சொன்னாங்க, உங்களுக்கு தெரியும் என்ன நினைக்கிறீங்கன்னு. ஒரே துணி துவைச்சி வச்சா மறுபடியும் அங்கேயே வந்து விழுகும். ஒரே தட்டு 15 வருஷமாக கழுவணும். ரொட்டீன் ஒர்க்கு. சண்டேவும் வேலை இருக்கும், ஞாயிற்றுக்கிழமையும் வேலை இருக்கும், சனிக்கிழமையும் வேலை இருக்கும். அதெல்லாம் தெரியுதுங்க. நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். அதாவது வீட்டு இல்லத்தரசிகள் என்ன பண்ணலாம், பசி எடுத்தால் சாப்பிட்லான்னு சொல்ல வரேன். எல்லோரும் நல்லா கவனிங்க. யாரெல்லாம் முடியுமோ பசி எடுத்தால் சாப்பிடுங்க, ஓகேவா? யாரெல்லாம் முடியாதோ எப்பெல்லாம் முடியுமோ அப்போ சாப்பிடுங்க. காலையில் ஆஃபீஸுக்கு வேகமாக போகிறீங்க, பசி எடுத்து சாப்பிட முடியாது, பரவாயில்ல. மதியம் வேறு வழியே லஞ்ச் டைம் சாப்பிட்டு தான் ஆகணும், பரவாயில்ல. ஈவினிங் 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுற மாதிரி ஒரு வேலை. ஏன் 8 மணிக்கு சாப்பிட்ணும்? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நைட்டு ஒரு நேரமாவது நான் பசி எடுத்தால் சாப்பிடுவேன்னு வீட்டில் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்து நைட்டு தூங்குறதுக்கு எப்படி 11 மணி ஆகுதா? அப்போ நைட்டு ஒரு நேரமாவது பசி வர வரைக்கும் காத்திருந்து சாப்பிட்லாமா இல்லையா? இனிமேல் நம்மளாம் என்ன பண்ண போகிறோம்? பசிக்காக காத்திருக்க போகிறோங்க. என்னாலையும் முடியலைங்க. இப்போ ஒரு ஊரில் ப்ரோக்ராமுக்கு போகிறேன், காலைல 9 மணிக்கு மைக்கு பிடிச்சி பேச ஆரம்பிக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்? பசி இருக்கோ இல்லையோ 8 மணிக்கு சாப்பிட்ருவேங்க. அதே மாதிரி லஞ்ச் டைம் எப்படி தெரியுமா? 1:30 எல்லாரும் சாப்பிட போவாங்க, நான் உட்காந்துருக்க முடியுமா? நானும் சாப்பிட்ருவேங்க. நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு வாழ்க வளமுடன் நான் கிளம்புறேங்கன்னு காரில் கிளம்புறேன் இல்லையா, நான் என்ன பண்ணுவேன்? அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறாங்க இல்லையா, அவங்ககிட்ட தக்காளி சாப்பாடு தயிர் சாப்பாடுன்னு பார்சல் வாங்கிக்குவேன். வாழ்க வளமுடன் சொல்லிட்டு கார் போயிட்டுருக்கும். கார் கோயம்புத்தூர் நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பசிக்குதோ அப்போ நிறுத்தி சாப்பிடுவேன் பாருங்கள். இன்று ஒரு நாள் நான் மனசுக்கு பிடிச்ச மாதிரி, அதாவது பசி எடுத்து சாப்பிட்டு விட்டேன். எனக்கும் முடியலைங்க, நானும் முயற்சி பண்ணுறேன், புரிஞ்சுங்களா? எப்பெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அப்பெல்லாம் பசி எடுத்து சாப்பிடணும். இந்த ரூல்ஸ். சண்டே வீட்டில் உட்காந்துருக்கீங்க, உங்கள் மனைவி கூப்பிட்றாங்க, சப்பாத்தி ரெடி வாங்க சாப்பிட்லாம். உடனே ஓடி போய் கொட்டிக்கூடாது. என் செல்லக்குட்டி சப்பாத்தி ரெடி, பட் பாசிட்டு ஆட்டடி வர மாட்டேன்னு சொல்லணும். சில பேர் யோசிக்கிறீங்க அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு. சரி, செல்லக்குட்டின்னு சொல்ல முடியாது, பசியிலன்னு சொல்லாமா இல்லையா? இங்கே பாருங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு கெட் டுகெதர் ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனு. எல்லோரும் ஹோட்டலில் உட்காந்துட்டு ஹாப்பி பர்த்டேன்னு சாப்பிட்றாங்க.
நீங்கள் மட்டும் தனியாக சேரில் உட்காந்துட்டு நான் ஹீலர் பாஸ்கர் டெக்னிக்கை ஃபாலோ செய்கிறேன், பசி எடுத்தால் தான் சாப்பிடுவேன்னா துரத்தி விட்டுருவாங்க. அங்கே வந்து கோதாவில் இறங்கிடணும், இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும். ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, நடுவில் இருக்கணும். அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன? பசி எடுத்தால் சாப்பிட்ணும். எல்லா நேரம் முடியாது, எப்பெல்லாம் முடியுமோ முயற்சி செய்யணும். வேறு மாதிரி சொல்கிறேங்க, ஒரு நாளைக்கு 3 நேரம் சாப்பிட்றோமா? மாதம் 90 முறை சாப்பிட்றோமா? சில பேர் யோசிக்கிறீங்க, சார் நான் ஒரு நாளைக்கு 8 முறை சாப்பிட்றேன், நீங்கள் என்ன 3 முறைன்னு சொல்கிறீங்கன்னு. ஹலோ, அப்ராக்சிமேட்டாக சொன்னாங்க. ஒரு நாளைக்கு 3 முறை சாப்பிட்றோமா? மாதம் 90 முறை சாப்பிட்றோமா? எல்லாருக்கும் வேணுங்க. 90 முறையும் பசி எடுத்து சாப்பிட்றது முடியாதுங்க. 90 முறை வேண்டாம், மாதத்தில் 10 முறை பசி எடுத்து சாப்பிட்டாலே அனைத்து வியாதிகளும் குணமாகும். இங்கே பாருங்க, இனிமேல் எல்லோரும் நைட்டு என்ன பண்ணணும்? நைட்டு தூங்குறதுக்கு முன்னால் ஒரு டைரி வச்சுக்கணும், கண்ணை மூடி உட்காரணும். இன்றைக்கி ஒரு நேரமாவது பசி எடுத்து சாப்பிட்டோமான்னு கொஞ்சம் யோசிங்க. சாப்பிட்ருந்தா அந்த டைரியில் அந்த டேட்டில் ஒரு கோடு போட்டு வைங்க, சரிங்களா? எங்கே டெய்லி கோடு போடணும், ஓகே. இன்றைக்காவது உங்கள் வீட்டுக்கு வருவேன், டைரி கேட்பேன், மரியாதையாக கொடுக்கணும். நான் புரட்டி பார்ப்பேன், மாதத்தில் 10 கோடு இருக்கான்னு பார்ப்பேன், ஓகேங்களா? அப்போ தான் பாஸ். உடனே மாதத்தில் 10 கோடு போட்டுட்டு, அப்பாடா இந்த மாதம் காட்டாக முடிஞ்சு போச்சுன்னு தப்பாக சாப்பிடக்கூடாது. குறைஞ்சபட்சம் 10, அதிகபட்சம் 90. இதாங்க 10ன்னு குத்தி மதிப்பாக சொல்கிறேங்க. உடனே கரெக்டாக 10 சாப்பிடாதீங்க. வேறு மாதிரி சொல்லிட்டா, மாதத்தில் 90 முறை சாப்பிடுகிறோம், இதில் எவ்வளவு முறை பசி எடுத்து சாப்பிடுகிறோமோ அவ்வளவு நோய் குணமாகும். இங்கே பாருங்கள், இனிமேல் உங்கள் வியாதி உங்கள் கண்ட்ரோலில், உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கண்ட்ரோலில். நல்லா கவனிச்சுங்க. இனிமேல் பசி எடுத்தால் தான் சாப்பிட வேண்டும். இதைத்தான் திருவள்ளுவர் மருந்து என்ற அதிகாரத்தில் மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்ததி அற்றது போற்றி உணின்னு 1.25 வரியில் 2000 வருஷமெல்லாம் சொல்லியிருக்காரு. யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய ஞானியாக இருப்பார். திருக்குறள் படிச்சிருக்கீங்களா? மருந்துன்னு அதிகாரங்க. அந்த மருந்துங்கிற அதிகாரத்தில் கரிசலாங்கண்ணியில், முடக்கருத்தால், மூலிகை, சீரகம், வெந்தயம், எதை பற்றி எழுதலைங்க. எவ்வளோ பெரிய ஞானி. தலைப்பு மருந்து, எப்படி சாப்பிட்ணும், ஏன் சாப்பிட்ணும், எதுக்கு சாப்பிட்ணும் எழுதி வச்சுட்டு இதுக்கு மருந்துன்னு பேர் வச்சுருக்காருங்க நம்ம தாத்தா விஞ்ஞானி. அதில் ஒரு குறள் தான், மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? அவர் சொல்கிறார், உடம்புக்கு மருந்து மாத்திரையே தேவையில்லை, நீ சாப்பிட்டுட்டு மறுபடியும் பசி எடுத்து மீண்டும் சாப்பிடு, உனக்கு எல்லா வியாதி குணமாயிருன்னு 1.25 வழி சொல்லியிருக்காருங்க. இது தாங்க நாங்கள் 1.5 நாளாக வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஏங்க இங்கே பாருங்க, இனிமேல் பசி எடுத்தால் தான் சாப்பிட்ணும். இதில் என்ன தெரியுமா காமெடி? நானும் 10 வருஷமாக ஊரெல்லாம் போய் பசி எடுத்தால் சாப்பிடுங்க, பசி எடுத்தால் சாப்பிடுங்க பிரச்சாரம் பண்ணிட்டுருக்கேன். எனக்கு நிறைய பேர் மெயில் அனுப்புகிறாங்க, நிறையா படித்தவங்க. எப்படி மெயில் வருது? எக்ஸ்கியூஸ் மீ சார், ஹலோ சார், சார் உங்கள் ப்ரோக்ராம் வந்திருந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு, நீங்கள் மேலே உட்காந்து பேசிகிட்டு இருந்தீங்க. ஒரு சின்ன சந்தேகம் சார், சார் எனக்கு இந்த பசி எடுத்து சாப்பிடுங்க, பசி எடுத்து சாப்பிடுங்கன்னு சொன்னீங்களே, கேன் யூ ப்ளீஸ் டிஃபைன் வாட் இஸ் மீன் பை பசி? பசின்னா என்னன்னு கேட்டு ஃபோன் வருது. ஆமாங்க, பல பேருக்கு பசின்னா தெரியலிங்க. ஏன் தெரியுமா? உள்ளே விட்டுக்கிட்டே இருந்தால் எப்படி தெரியும்? நிறுத்துங்க. நான் ஸ்டாப்பாக எதை பார்த்தாலும் எடுத்து உள்ளே விட்டுருக்கு. யாருக்குமே பசி தெரியறது இல்லைங்க. யாருக்காவது பசி தெரியலையா? எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டில் தங்கணும், ஒரு ரூமில் போட்டு பூட்டி வச்சுருவோம், 4 நாள் சோறையே போட மாட்டேன். பசிக்குதுன்னு கற்றுவீங்க, போன்னு சொல்லி துரத்தி விட்டுருவாங்க, அவ்வளோதான். உண்மை இல்லைங்க. ஏங்க அந்த காலத்தில் நம்மெல்லாம் தாத்தா பாட்டியெல்லாம் சாப்பாடு இல்லாமல் செத்து போனாங்க. இப்போல்லாம் தின்னே செத்து போயிட்டுருக்குறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னங்க? மாதத்தில் எத்தனை முறை பசி எடுத்து சாப்பிடுகிறோமோ அவ்வளவு ஆரோக்கியம். த ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட்டு, இங்கே பாருங்க, சாப்பிடும் பொழுது உதோட மூடி சாப்பிட்டா நல்ல சக்கரை நல்ல கொழுப்பு, உதட்டை பிரித்து சாப்பிட்டா கெட்ட சக்கரை கெட்ட கொழுப்பு. ஏன்? நம்ம பொதுவாக எப்படிங்க சாப்பிடுவோம்? நம்ம எப்படி பொதுவாக சாப்பிடுவோம்? நல்லாவே இருக்க மாட்டோம். எப்படி சாப்பிடணும்? என் வாயை பாருங்கள். சாப்பிடும்பொழுது லிப்பு ஓப்பன் ஆகக்கூடாதுங்க, உதட்டை மூடி சாப்பிடணும். பாருங்கள், சாப்பாடை உள்ளே போட்டிங்க பாருங்கள். அதாவது உணவை மெல்லும் பொழுது உதடு பிரியக்கூடாது. ஏன் தெரியுமா? உதட்டை பிரித்து சாப்பிட்டா காற்று இருக்கு இல்லையா, காற்று வாய்க்குள்ளே போய் எச்சிலை டீஆக்டிவேட் பண்ணும். எச்சில் இருக்கு இல்லையா, இதுதான் ஜீரண உறுப்பு, ஜீரண சுரப்பி. எச்சில் பட்ட உணவு மருந்து, எச்சில் படாத உணவு குப்பைங்க. அப்போ உதட்டை பிரித்து சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, காற்று உள்ளே போய் எச்சிலை நீர்த்து போக வைக்குதுங்க. வாயில் நடக்கும் ஜீரணத்துக்கு காற்று எதிரி.
சாப்பிடும் பொழுது உதட்டை பிரிக்காதீர்கள். உதட்டை மூடி சாப்பிட்டா என்ன ஆகும்? காற்று உள்ளே போகாதா? ஏங்க உதட்டை பிரித்து 50 முறை வெல்றதுக்கு உதட்டை மூடி 2 முறை மென்று பாருங்கள், கூழ் மாதிரி மாறிடுங்க. இங்கே பாருங்க, சிம்பிள் டெக்னிக். இனிமேல் சாப்பிடும் பொழுது உதடு பிரியக்கூடாது. ஏங்க பிரான்ஸ், ஜெர்மன், இங்கிலாந்து, இத்தாலியெல்லாம் போய் பாருங்கள், யாருமே சாப்பிடும்போது உதட்டை பிரிக்கவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா? யூரோப் நாட்டில் 2 வயசு குழந்தை கொண்டு போய் சேர்த்துற ஸ்கூல் என்ன தெரியுமா? கிண்டர் கார்டன். அங்கே என்ன படிப்பு தெரியுமா? ஃபஸ்ட்டு படிப்பு ஏ ஃபார் ஆஃபில், பி ஃபார் பாய் இல்லை. ஒரு பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடமா கெட்ட பள்ளிக்கூடம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஏ ஃபார் ஆஃபில், பி ஃபார் பாய்னாவே கெட்ட பள்ளிக்கூடம், அவ்வளோதான். ஏ ஃபார் ஏரோப்ளைன்னு சொல்லலாம், அப்பான்னு சொல்லலாம். இப்படியெல்லாம் மாற்றி மாற்றி சொன்னால் தான் அந்த குழந்தை நல்ல குழந்தை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒன்றுமே சொல்லிக் கொடுத்து மக்கடிக்க வைக்கிறீங்க. அங்கே இதெல்லாம் சொல்லித்தர மாட்டாங்கங்க. ஜெர்மன் நாட்டில் இதெல்லாம் சொல்லித்தர மாட்டாங்க, ஃப்ரான்ஸ் இதெல்லாம் சொல்லித்தர மாட்டாங்க. சாப்பாடை எப்படி சாப்பிட்றதுங்கிறதாங்க முதல் வகுப்பு. நீங்கள் கேட்டு பாருங்கள். நீங்கள் யூரோப் நாட்டில் போய் பாருங்கள், எல்லோரும் உதட்டு மூடி தாங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா டேபிள் மேனஸ், அதுக்கு பேர் என்னது? டேபிள் மேனஸ், முதல் எஜுகேஷன். நீங்கள் ஜெர்மன் நாட்டில் போய் ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்றீங்க, எல்லோரும் சாப்பிட்ருப்பாங்க, நீங்கள் எல்லோரும் திரும்பி பார்ப்பாங்க, பிளட்டி இண்டியன். அங்கே யாருமே உதட்டு பிரித்து சாப்பிட மாட்டாங்க. அது கெட்ட பழக்கங்க, அது அவமானங்க, அது ஆரோக்கிய குறைபாடுங்க. பாருங்கள், சின்ன விஷயம் தானே. ஜெர்மன், பிரான்ஸ் நாடுகள் இந்தியாவில் மருந்து மாத்திரை விற்கிதா இல்லையா? எத்தனை கம்பெனி ஜெர்மன் கம்பெனி தெரியுமா? எத்தனை கம்பெனி பிரான்ஸ் கம்பெனி தெரியுமா? நீ விற்கிறே இல்லை, அந்த எழுதி வையே, உதட்டு மூடி சாப்பிடுன்னு. நாங்கள் நல்லா இருப்போம் இல்லையா? புரிஞ்சுக்கொள்ளுங்கள், வியாபாரிகள் எப்பொழுதுமே தனது குடும்பத்துக்கு வேறு சட்டமும் வியாபாரத்துக்கு வேறு சட்டம் பயன்படுத்துகிறார்கள். இதுக்கு தான் உதாரணம். இங்கே பாருங்க, இனிமேல் எல்லாரும் இங்கே பாருங்க, உதட்டு மூடி தான் சாப்பிட்ணும். ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, உதட்டு மூடி சாப்பிட சொல்கிறீங்களே, உதட்டு மூடிட்டு எப்படி சோத்தை உள்ளே போடுறதுன்னு. இதெல்லாம் ஒரு கேள்வியா? உள்ளே போட்டு அப்புறம் உதட்ட மூடுங்க, என்னங்க கேள்வி? இன்னொருத்தர், சார் சாப்பிடும் பொழுது மட்டும் உதட்ட மூடனா போதுமா, இல்லை நடுவில் சாப்பிட்ற வடை போண்டாவுக்கு உதட்ட மூடணுமா? அதுவும் சாப்பாடு தான், அது என்ன தனியாக? சில பேர் இந்த நடுவில் சாப்பிட்ற வடை போண்டா பொங்கல் எல்லாம் இன்கம் டேக்ஸில் கணக்கு காட்டுறதும் இல்லை, ஜிஎஸ்டி கட்டுறதும் இல்லை. ஏங்க காலையில் வீட்டில் 7 இட்லி 4 பூரி சாப்பிட வேண்டியது, இது வரைக்கும் ஆஃபீஸ் போக வேண்டியது, 10 மணிக்கு போய் ஆஃபீஸில் உட்கார வேண்டியது, மிஞ்சி மிஞ்சி போனால் 11 மணி ஆயிருக்கும். டேபிளில் லேசாக தேய்ச்சிருப்பான், அவ்வளோதான் வேலை. அதுக்குள்ளே 11 மணி டீ பிரேக். ஆமாம், உடனே ஆஃபீஸ் பாய் கொண்டு வந்து வைப்பான் ஒரு டீ ஒரு போண்டா. அவன்கிட்ட சண்டை, டே நான் சீனியர் 2 போண்டா வேடான்னு. இன்னும் காலைல சாப்பிட்ட இட்லி இன்னும் ஜீரணமாக, இதுக்கு போண்டா இப்போ உங்களுக்கு புரிஞ்சுங்களா ஏன் நோய் வருதுன்னு? காலைல சாப்பிட்டது ஜீரணமான தானே சாப்பிட்ணும். டைம் பார்த்து அடுத்த போண்டா ரெடியாக இருக்குது, அதையும் சாப்பிட்டுட்டு 12 மணிக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வருவார் பார்க்குறக்கு. மேனேஜர்கிட்ட போய், சார் ஃப்ரெண்டு வந்திருக்காரு, கொஞ்சம் போய் என்ன பண்ணுவீங்க? 2 பேர் சந்திச்சா சாப்பிட வேண்டியது. இது ஏன்னே தெரில. நீங்கள் ரோட்டில் 2 பேர் இப்போ நடந்து போகிறீங்கன்னு திடீர்னு ஒருத்தர் பார்த்துட்டீங்க ஃப்ரெண்டை, மச்சான் நல்லா இருக்கியாடா, உடனே நேராக ஹோட்டல் போக வேண்டியது, திங்க வேண்டியது. நமக்கு ஒரு கெட்ட பழக்கம் தெரியுமா? 2 பேர் பேசணும்னா சாப்பிட்ணுன்னு வச்சுருக்குறோங்க. அங்கே ஒரு முட்டை போண்டா சாப்பிட்டாச்சு. என் கணக்கு பிரகாரம் இனிமேல் நைட்டு தான் சாப்பிட்ணும். ஆனால் அதுக்குள்ளே 1 மணி வந்துடும், லஞ்ச் டைம். ஆமாம், 3 அடுக்கு கேரியரை ஓப்பன் பண்ணி சாப்பாடு குழப்பற சுட்டு அடிக்க வேண்டியது. அப்புறம் சாயந்தரமாக அத்தோ சாப்பிட வேண்டியது, பேல்பூரி சாப்பிட வேண்டியது, பானிபூரி சாப்பிட வேண்டியது, கட்லெட் சாப்பிட வேண்டியது, ஈவினிங் சப்பாத்தி சாப்பிட வேண்டியது, போண்டா சாப்பிட வேண்டியது, வீட்டுக்கு வந்து சாப்பாடு சாப்பிட வேண்டியது. அதுக்கப்புறம் சப்பாத்தி சாப்பிட்டு பால் குடிச்சிட்டு நைட்டு படுக்கிறக்குள்ள உண்மையிலே சொல்ல போனால் ஓவர் ஹெவி. எல்லா வியாதி காரணம் சோறு தாங்க. ரொம்ப ஒன்று, சில பேர் ஓவராக சாப்பிட்றாங்க, சில பேர் சாப்பிட்றதே இல்லைங்க. ஏழைகளுக்கு சோறே கிடைக்கிறதில்ல, கொஞ்சம் வசதி வந்தால் ஓவராக சாப்பிட்றோம். நாயா அலையிறவன் ஏழை, நாயை பிடிச்சி அலைவன் பணக்காரன் அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஒன்று ஓவராக சாப்பிட்றது, இல்லை ஒன்றுமே சாப்பிட்றதில்ல, ரெண்டுமே வியாதி. எல்லோரும் புரிஞ்சுக்குங்க. நடுவில் சாப்பிட்றோம் இல்லையா, வடை போண்டா பொங்கல் இட்லி அதுவும் உணவு தான், அதுவும் பசி எடுத்தால் தான் சாப்பிட்ணும். இப்போ நான் காலையில் ஃபுல்லாக சாப்பிட்டேங்க. ஒரு நண்பர் வீட்டுக்கு போகிறேன் ஒரு 11 மணிக்கு. என்ன பண்ணுவாங்க? பொதுவாக யார் வந்தாலும் சாப்பிடுங்கன்னு வைப்பாங்களா? அவங்க ஃபார்மாலிட்டிக்கு அப்படி தாங்க வைப்பாங்க, அதுக்காக சாப்பிடலாம் கூடாது. பார்த்துக்கிட்டு ஏதோ பேசும்போது அவங்க ஃபார்மாலிட்டி கொடுக்குறாங்க, நம்ம என்ன பண்ணணும்? இல்லைங்க இப்போ தாங்க சாப்பிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு பிஸ்கட்டோ கொஞ்சமாக எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணணும்? அவங்களையும் திருப்திப்படுத்தணும். நம்மளும் உள்ளத்துக்கு நிறையா போட்டக்கூடாது, கொஞ்சமாக சாப்பிட்டு போதுங்க அப்படின்னு சொல்லணும். ஏங்க எனக்கு எவ்வளோ கொடுமை தெரியுமா? ஊருக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணுறேன் கம்மியாக சாப்பிடுங்கன்னு, என்ன கூட்டிகிட்டு போய் கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அதுதான் காமெடி.
மீட்டிங்கெல்லாம் முடிச்ச உடனே என்னை கூட்டிகிட்டு போயிட்டு ஐயோ வாங்கன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டு போய் ரவுண்டு வெட்டி சாப்பிடுங்க அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேங்க நாங்கள் இது தாங்க பரவாயில்லைங்க சாப்பிடுங்க, ரொம்ப அடம் பிடிப்பாங்க. எனக்கு வர வர ரொம்ப தொல்லை அதிகமாகிடுச்சு. ஊருக்கெல்லாம் சாப்பிட வேண்டாம்னு சொல்கிறேன், எனக்கு சோறு கொடுத்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. அதனால் இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணுறது, ஒரு முடிவுக்கு வந்துடுறது. ஏன்னா முடியல, என்னால் என் உடம்பு கெட்டு போச்சு. ரீசெண்டாக ஒரு கொள்கை வச்சுருக்கேன். 3 முறை சொல்லுவேன் வேண்டாம் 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 அப்படிம்பேன். 3 முறைக்கு அப்புறம் கம்பல் பண்ணாங்கன்னா உடனே என்னோடய பேக்கில் ஒரு டிஃபன் பாக்ஸும் பாலித்தீன் கவர்லாம் வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு பேக்கில் வச்சுக்கிட்டு நான் பசிக்கும் போது சாப்பிட்றேன்னு சொல்லிடுவேன். யோசிப்பாங்க, நிறைய வடை போண்டா வச்சுப்பேன், எல்லாத்தையும் உள்ளே போட்டுருவேன், அவங்களுக்கு இல்லாமல் பண்ணிடுவேன். யோசிக்கணும், அன்றைக்கி இவன் வந்தான்னா எல்லாம் பிடுங்கிட்டு போயிடுவான்னு யோசிக்கணும். இப்படி தாங்க நிறையா வீட்டில் பண்ணிட்டேங்க. இப்போல்லாம் என்னை யாருமே கூப்பிட்றதே இல்லை. நிகழ்ச்சி முடிச்சுன்னா வாழ்க வளமுடன் காரை பிடிச்சி கிளம்புங்க, எப்படி வீட்டுக்கு வந்தால் கலாட்டா பண்ண போகிறேன், நீ எங்கள் சோத்தி பிடிங்கிட்டு போயிடுவோம் சொல்லி இவ்வளோ சேர்த்திக்கிறதே இல்லைங்க. இப்போல்லாம் அன்பு அதிகமாகிடுச்சுங்க. நம்ம தாத்தா பாட்டிக்கு சோறு கிடைக்கலைங்க, இது டிஎன்ஏ ஆர்னோடைய பிரச்சனை. நம்ம தாத்தா பாட்டிக்கு சோறே கிடைக்கலையா, எல்லா அப்பா அம்மாவுக்கு என்ன தெரியுமா ஆசை, என் பையன் சாப்பிட்ணும், என் பொண்ணு சாப்பிட்ணும் சொல்லி சொல்லி சாப்பாடு அதிகம் கொடுத்து இப்போ அதிகமாகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் குறைக்கணும். இதில் வேறு எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேர், சார் உங்கள் வீடியோ பார்த்துருக்கேன், ஃபேஸ்புக்கில் உங்களெல்லாம் பார்த்துருக்கேன் சார், ஒரு சின்ன கேள்வி சார், எனக்கு ஒரு வியாதி இருக்குது, என்ன சாப்பிட்டா சரியாக போகும். அப்பவும் பாருங்கள் திங்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. நான் சொல்லுவேன் ஒன்றுமே சாப்பிடாம இருந்தால் சரியாக போயிடும் அப்படின்னு. ஃபோன் பண்ணி ஐடியா கேட்கும் பொழுது கூட என்ன செஞ்சால் சரியாப்பான்னு கேட்குறதில்ல, என்ன தின்னா சரியாப்பான்னு கேட்டால் என்ன தான் பதில் சொல்கிறது. எனவே இப்பொழுது 2 பாயிண்ட் பார்த்துருக்கோம். 2 பாயிண்ட் என்னது, பசி எடுத்தால் சாப்பிடணும், சாப்பிடும் பொழுது உதட்டை மூடி சாப்பிடணும். இப்போதைக்கு இது போதுங்க. சாப்பாட்டை எப்படி சாப்பிட்றங்கிறத இன்னும் நிறையா இருக்குது, நம் மீண்டும் அதையெல்லாம் பார்க்கலாம்.